Hi friends, வணக்கம் and welcome to Coffee கடை. தமிழ் சினிமாவில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து ரொம்பவே பிரபலமான நடிகர் ஆதித்யா மேனன். விபத்தில் சிக்கி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இவருடைய புகைப்படம் இணையத்தில் ரொம்பவே வைரலாகி ரசிகர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல மொழிகளிலும் ஏராளமான திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் வில்லனாவும் நடித்து மிரட்டி மக்கள் மத்தியில் பெருமளவில் பிரபலமானவர் நடிகர் ஆதித்யா மேனன். தற்போது தெலுங்கு படத்தில் பிரபல நடிகர் பவன் கல்யாண் நடித்து வரும் ஹரிஹர வீரமல்லு என்கிற படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திட்டு இருக்காரு. இதோட படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் நடைபெற்று வருது. இப்படத்தோட ஆக்ஷன் காட்சி அண்மையில் படமாக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது குதிரையில் அமர்ந்தபடியே சண்டை போடுவது போன்ற காட்சிகள் நடித்த போது ஆதித்யா மேனன் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதனால தான் அவருக்கு பலத்த காயமும் ஏற்பட்டிருக்கு. அதனை தொடர்ந்து அவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு 4 நாட்களாக சிகிச்சை பெற்று வர்றாரு. இந்த நிலையில் தற்போது இத்தகவல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் புகைப்படமும் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த நிலையில் அவருடைய ரசிகர்கள் ஆதித்யா மேனன் விரைவிலே குணமடைந்து வீட்டுக்கு வர வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளும் நிறையா அங்கங்கே எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.